ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்து சமையல். இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பொட்டுக்கடலை பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையோட வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையோட நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிட்டும். வெல்லத்தில் தூசி துரும்பு எதுனா இருக்குன்னு நினச்சிங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் தூசி துரும்பு எதுவும் இல்லாத வெல்லமாக பார்த்து எடுத்திருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ண மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கட்டி படாமல் நல்லா கிளறிட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இதுலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா இன்னும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கலந்துட்டுக்கலாம். இதுலேயே வாசனைக்காக 2 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலரி விட்டுக்கலாம். இது நல்லா இப்போ திரண்டு நல்லா வருது. இப்போ நம்ம ஒரு எண்ணெய் தடவைனா பிளேட்டில் இதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ஷேப்க்கு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நல்லா இதை ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த பீஸ் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.